ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரெட்மி நோட் 10 ப்ரோ இந்த மொபைலோட அன்பாக்சிங் அண்டு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அன்பாக்சிங். இந்த மொபைல் பார்த்திங்கன்னா 108 MB மெகா பிக்சல் கேமராவில் வந்திருக்கு. கேமரா குவாலிட்டியில் 6GB அண்ட் 8GB வேரியண்ட்டில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. 5020 mAh 5020 mAhல கொடுத்துருக்காங்க. ஃபோன் பார்க்குறதுக்கு ஸ்லிம்மாக அழகாக நல்லா தான் இருக்குது. இதுக்குள்ளே ஒரு சிலிக்கான் கவர் வச்சுருக்காங்க. ஒரு சில மொபைல்களுக்கு வராது, இந்த மொபைலுக்கு சிலிக்கான் கவர் நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு கேட்லாக் வச்சுருக்காங்க, ஒரு சிம் எஜெக்டர் வச்சுருக்காங்க, ஒரு சார்ஜர் வச்சுருக்காங்க, ஒரு கேபிள் வச்சுருக்காங்க. சார்ஜர் வந்து 33 வாட்ஸு ஃபாஸ்ட் சார்ஜிங். 59% வந்து 30 மினிட்ஸில் ஏறணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. சி டைப் சார்ஜ் தான் வச்சுருக்காங்க. ஃபோனும் பார்க்குறதுக்கு நம்மளுக்கு ஸ்லிம்மாக இருக்குது, நல்லா இருக்குது. யூஎஸ்பி டைப் C 2.0 இதோட டைப்பு பார்த்திங்கன்னா. மற்றபடி டிஸ்பிளேயோட சைஸ் வந்து 6.67 பிக்சல் 1080 × 2400 பிக்சல் வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது இந்த பிக்சல். இந்த ஃபோனில் நம்ம கேமரா எடுத்தோம்னாலும் நல்லா இருக்குது. இந்த ஃபோனை நான் ஆன் பண்ணிவிட்டு உங்களுக்கு கேமரா கூட எடுத்து காமிக்கிறேன். இதில் ஸ்னாப்ட்ராகன் ப்ராசஸரில் தான் இந்த ஃபோன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆண்ட்ராய்டு 11 6GB 4GB அப்படிங்கிற வேரியண்ட்டில் வருது. 64GB 128GB ஸ்டோரேஜ் வேரியண்ட்டில் வருது. மற்றபடி மைக்ரோ SD கார்டை நம்ம எக்ஸ்டர்னலாக போட்டுக்கலாம். ரிலீஸ் பண்ணது 2021 மார்ச்சில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டிஸ்பிளே சைஸ் பார்த்திங்கன்னா 6.67 நல்லா இருக்குங்க இதோட டிஸ்பிளே சைஸு. மற்ற ஃபோனில் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இதோட கேமரா குவாலிட்டி சூப்பராக இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு கேமரா எடுத்தது தான் காமிக்கிறேன். பின்னாடி இருக்கிறது பாக்ஸு. இதில் நம்ம ஃபோட்டோ எடுத்ததோட அந்த ஒரிஜினல் ஃபோட்டோ தான் பார்க்குறீங்க. நல்ல ஃபோட்டோ கேப்சர் பண்ணதுக்கப்புறம் நல்ல கலர்ஃபுல்லாக நம்மளுக்கு ஃபோட்டோ காமிக்குது. இந்த டிஸ்பிளே பார்த்திங்கன்னா நல்ல டச் ஸ்க்ரீனில் சூப்பராக இருக்குது. மற்ற ஃபோன்களில் உள்ள டிஸ்பிளேயோட இதில் நல்லா இருக்குது. இதோட கேமரா அண்டு டிஸ்பிளே டச்சோட சென்சிட்டிவ் அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. மேலே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு IR சென்சார் கொடுத்துருக்காங்க. ரிமோட்டுக்கு ஒரு ஹெட்ஃபோன் ஜாக் கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு ஸ்பீக்கர் இருக்குது. அதுக்கப்புறம் சைடில் வந்துட்டு நம்மளுக்கு ஃபிங்கர் பிரிண்ட்டு, கீழே C டைப்பு, கீழே ஒரு ஸ்பீக்கர் இருக்குது, கீழே ஒரு மைக் பட்டன் வச்சுருக்காங்க. கேமரா பார்த்திங்கன்னா மேலே உள்ள கேமரா வந்து 108 மெகா பிக்சல் உள்ள கேமரா ரொம்ப பெருசாக வச்சுருக்காங்க. அதுக்கு கீழே போர்ட்ரேட் கேமரா, அதுக்கெலாம் வந்து சின்ன சின்ன கேமரா வச்சுருக்காங்க. சைடில் வந்து ஒரு ஃப்ளாஷ் லைட் வச்சுருக்காங்க. இப்போ நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.